Morning students, today class saving closing opening documents. Un document que se mande también save pondré, save por el document open pondré, chelila, open por el document y close pondrá, solo una mañana clase para acá por, chelila ma, save your document. You can save your document for future use. ¿Qué tipo de save pondrá? Un lado para, ¿no? Save por el chomena, ¿qué una mañana para use pondrá? Chelila, save your document allows you to review later and edit the document. Edad later review por otro tipo, edad edit por otro tipo, se document save por el documento use por el save or file can be used in the computer also. Same concept, ¿no? Okay, va file por el save. File por el save opción click por el. Apoyo na control plus space. Apoyo na save por el click por. Chaya, ¿para salir can? File save. Menú por el file save por el. Ipula apoyo na save por el can click por el. Apoyo na keyboard la control plus space. ¿En algo? Uno cuando file drop por el save por el. Okay, va. Next, the file name is given in the file name. Por ejemplo, display algo. Untitled que le ya. Untitled en algo. Display algo en el. The box. Then click on the save button to save the document. The document is now saved. Save under the first name appears in the title bar. On the file panna, file and sorry, save panna document endu enga poi save aagum appadina title bar la irukkulaya adoda and file name enna appadi adu poi display aagum. Seriya? Once the file is saved under a name, to save it again the name need not to be entered again. Or vaati enna panna name kudu save panna appadina save control plus s kudutnala po adutha enna aagum and file name la neenga kudu ellame save aagum. Seriya? Next, save a document with a new name or in a different locations. Angana solranga save a document with a new name la appadi illa na different locations la. You can save a document with a new name or in different locations using save as command. Ena okay or name kudutta enga illa enga name kudilla na vera name kudukonu appadi enna panna save as irukkiya save as use pannikalam. Next, save as command create a new copy of the document. So the two versions of the document is it. Moving around the document, we can move the insertion point to anywhere in the document by using the
holds the keyword. அதாவது என்ன சொல்லிட்டாங்கன்னா இப்போ ஒரு டாக்குமெண்ட் இருக்கு அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் வந்துட்டு நீ எதை அப் போடுமா, டவுன் போடுமா, லெஃப்ட் போடுமா, ரைட் போடுமா அப்படிங்கிறது என்ன ஆகும்னா அரௌண்ட் பண்ணி காமிக்கிறது. ஓகேவா? அப்படி அரௌண்ட் பண்ணும்பொழுது உனக்கு என்னென்ன கீ வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ஷார்ட்கட் கீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன் கேரக்டர் டு த லெஃப்ட், ஒரு கேரக்டர் வந்து லெஃப்ட் போகணும் அப்படின்னா லெஃப்ட் ஏறும் சரியா, ஒன் கேரக்டர் டு த ரைட் போனால் ரைட் ஏறும். ஒன் பை டு த லெஃப்ட் அப்படின்னா ஒன் வேர்டு, ஒன் கேரக்டர் ஒன் வேர்டு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுவே நீ லெவன்த்லேயே படிச்சிருக்க, படிக்காத ஒன்று நான் இங்கே சொல்லி கொடுக்குற டுவெல்த்தில் சரியா நிறைய லெவன்த்தில் படித்ததான். ஒன் கேரக்டர் லெஃப்ட் அப்படின்னா லெஃப்ட் ஏறும், ஒன் கேரக்டர் ரைட் அப்படின்னா ரைட் ஏறும் சரியா. ஒன் வேர்டு டு லெஃப்ட் அப்படின்னா கண்ட்ரோல் ப்ளஸ் லெஃப்ட் ஏறும் ஒன் கேரக்டர் சரியா. ஒன் கேரக்டர் ரைட் அப்படின்னா கண்ட்ரோல் ப்ளஸ் ரைட் ஏறும். அப் ஒன் லைன் அப்படின்னா அப் ஏறும், டவுன் அப்படின்னா டவுன் ஏறும் சரியா. எண்ட் ஆஃப் த லைன் அப்படின்னா எண்டு கொடுக்கும். நெக்ஸ்ட் பீனிங் ஆஃப் த லைன் அப்படின்னா ஹோம் கொடுக்கும். ஓகேவா? அப் ஒன் பேரோ, அப் ஒன் பேராகிராஃப். ஓகேவா? அப்ப என்ன கொடுக்கணும், கண்ட்ரோல் ப்ளஸ் அப் கொடுக்கணும், அப் ஏற கொடுக்கும். டவுன் அப்படின்னா கண்ட்ரோல் ப்ளஸ் டவுன் ஏற கொடுக்கும் சரியா. இதுதான் பார்த்தா அப்படின்னா மூவிங் அரௌண்ட் தான் டாக்குமெண்ட் ஃபுல்லாகவே. டாக்குமெண்ட் வந்து அரௌண்ட் பண்ணுறது இல்லையா, லெஃப்ட் போகணுமா, ரைட் போகணுமா, அப் போகணுமா, டவுன் போகணுமா, இல்லை கரண்ட் லைன் எண்டு போகணுமா, கரண்ட் லைன் பிகினிங் போகணுமா, கரண்ட் பேராகிராஃப் போட அப் போகணுமா, கரண்ட் பேராகிராஃப் போட டவுன் போகணும்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் என்ன பண்ணுவோம், மெமரியில் வச்சுருக்கணும் அந்த ஷார்ட்கட் கீனா. அதான் உங்களால் என்ன பண்ண முடியும், டக்கு டக்குன்னு அதை ஒர்க் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஸ்லோ ப்ராசஸ் தான் அங்கே நடக்கும் சரியா. நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோலிங் த டாக்குமெண்ட். ஒரு டாக்குமெண்ட் அப்படினு ஸ்க்ரோல் பண்ணுறது பண்ணுவோம் இல்லையா, லெஃப்ட் ரைட் பண்ணுவோம், அப் டவுன் பண்ணுவோம் இல்லையா, டாக்குமெண்ட் வந்து மேலே எடுக்கிறது கீழே எடுக்கிறது பண்ணுவோம் இல்லையா, அதுதான் என்னன்னா ஸ்க்ரோலிங் டாக்குமெண்ட். இன் பேஜ் மேக்கர் தேர் ஆர் டூ செட் ஆஃப் ஸ்க்ரோல் பார்ஸ், ஒன் ஆஃப் த அப் அண்ட் டவுன் மூமெண்ட். ஓகேவா? அதுக்கப்புறம் லெஃப்ட் அண்ட் ரைட் சரியா. இந்த ஸ்க்ரோல் லெஃப்ட் அண்ட் ரைட், லெஃப்ட் அண்ட் ரைட் ஏரோ ரெஸ்பெக்டிவ் ஷுட் பீ கிளிக். அது என்ன பண்ணுவோம், லெஃப்ட் சைடுக்கு ரைட் சைடு காமிக்கும், இல்லை ரைட் சைடு லெஃப்ட் சைடு காமிக்கும், இல்லை அப்படின்னா கீழே இருந்தேன் உடனே. இதெல்லாம் சிம்பிள் இல்லையா, ரெடி செஞ்சு பார்த்துருப்பேன். நெக்ஸ்ட் வந்துட்டு மேக்னிஃபை. மேக்னிஃபை எதுக்கு யூஸ் பண்ணுவோம், குட்டியாக இருக்கும் இல்லையா, அது என்ன பண்ணுவோம், பெரிய சைஸை பண்ணி பார்த்தா மேக்னிஃபை சரியா. யூஸ் த ஜூம் டூல், இங்கே என்ன சொல்லுவோம், ஜூம் டூல் யூஸ் பண்ணுவோம். யூஸ் த ஜூம் டூல் மேக்னிஃபை ஆர் ரிடியூசஸ் டிஸ்பிளே ஆஃப் எனி ஏரியா இன் யுவர் பப்ளிகேஷன்ஸ், யூ கேன் ஆல்சோ டபுள் கிளிக். எதை போய் டபுள் கிளிக் பண்ண போகிறார், ஜூம் டூல சரியா. நெக்ஸ்ட்டு ஆக்சுவல் சைஸ் ஆர் ப்ளஸ் ஆர், உனக்கு மறுபடியும் வந்துட்டு ஜூம் டூல் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஆக்சுவல் சைஸ் வந்தால் என்ன பண்ணோம், ஆல் ட்ரிக் இல்லையா, ஆல் ஆஸ் யூ டபுள் கிளிக் டூ கோ டு த 15th விண்டோ வியூ சரியா. இது பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு இது என்ன மேக்னிஃபை பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ஆகும். இதுக்கு கொடுத்துருக்காங்க டூ மேக்னிஃபை பேஜ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். செலக்ட் டூ ஜூம் டூல், எதை நீ செலக்ட் பண்ண போகிற, ஜூம் டூலை செலக்ட் பண்ணணும் சரியா. எதுக்காக ஜூம் டூலை நம்ம செலக்ட் பண்ணுறோம், மேக்னிஃபை பண்ணுறதுக்கு. டார்க் டூ ட்ரா ஏ மார்க் அரௌண்ட் த ஏரியா யூ வாண்ட் டு மேக்னிஃபை. நெக்ஸ்ட்டு டூ ஜூம் இன் ஆர் இன் அல்லது அவுட். ஓகேவா? யூஸ் பண்ண இன் அப்படின்னா உனக்கு தெரியும், அவுட் பண்ணிக்கலாம், ஜூம் இன் ஜூம் அவுட் தெரியும் இல்லையா, பேசிஸாக இருக்கிறது எனக்கு வெளியில் வருது அந்த மாதிரி. கண்ட்ரோல் ப்ளஸ் ஸ்பேஸ் பார் டூ ஜூம் இன். அப் நெக்ஸ்ட்டு ப்ரெஸ் பண்ண போகிறோம், கண்ட்ரோல் ப்ளஸ் ஆர் ஸ்பேஸ் பார் டூ ஜூம் அவுட் சரியா. இதுதான் பார்த்தோம் அப்படின்னா ஸ்க்ரோல் பண்ணுறது, மேக்னிஃபை பண்ணுறது, உனக்கு சிம்பிள் கான்செப்ட். கிளாஸ் நம்ம என்ன பார்த்தோம், ஈஸியாக பார்த்துருக்கோம், டாக்குமெண்ட் எப்படி வந்து சேவ் பண்ணுறது, ஓப்பன் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா அரௌண்ட், அதாவது ஃபுல்லாகவே மூவிங் அரௌண்ட் வரும் இல்லையா, ஃபுல்லாகவே உனக்கு வந்துட்டு அந்த டாக்குமெண்ட் சுற்றி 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 வரணும் அப்படின்னா அந்த ஷார்ட்கட் கீழே யூஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து டாக்குமெண்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணுறது உனக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து மேக்னிஃபை பண்ணுறது, எல்லாமே சிம்பிள் கான்செப்ட், உனக்கு தெரிஞ்ச விஷயம் தான் சரியா. நார்மலாக நீ வந்துட்டு நம்மளுடைய சிஸ்டத்தில் வந்துட்டு நார்மலாக ஒர்க் அவுட் பண்ணுறதா அந்த கிளாஸ் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் சரியாம்மா. ஓகே, தேங்க்யூம்மா.